Hi hello friends, welcome to my channel Hary Vlogs. ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் இன்னொரு ட்ராவல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற பிளேஸ் வந்து வயநாடு. ஸோ அதுக்கு முன்னாடி வயநாடு எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். வயநாடுன்றது ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ், கேரளாவில் இருக்குது. ஸோ நாங்கள் இந்த ரைடை வந்து சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். வழக்கமாக 5 பேர் 6 பேர் போவோம், பட் இந்த டைம் ஒரு சேஞ்சுக்காக நாங்கள் 2 பேர் தான் போனோம். ஸோ இந்த வயநாடு நீங்கள் போனால் 2 ரூட் இருக்குது இஃப் யூ ஆர் ட்ராவலிங் ஃப்ரம் சென்னை. ஸோ சென்னை போயிட்டு கோயம்புத்தூர் போயிட்டு ஊட்டி வழியாக கூட வயநாடு போகலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஈஸியான ரூட் கூட சொல்லலாம், சென்னையிலேருந்து பெங்களூர் போயிட்டு மைசூர் போயிட்டு வயநாடு நீங்கள் போகலாம். ஸோ நாங்கள் ப்ரிஃபர் பண்ணது செகண்ட் ரூட் தான், சென்னை, பெங்களூர், மைசூர் அண்ட் வயநாடு. ஸோ நாங்கள் ஒரு 5 டே ஈவினிங் வந்து ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் நாங்கள் நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் வந்து நாங்கள் வயநாடு ரீச் பண்ணோம். ஒரு ட்ரிப்புக்கு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் பட்ஜெட் தான் சொல்வேன். ஸோ நான் இந்த ட்ரிப்பை வந்து நாங்கள் வந்து ஒரு மினிமம் பட்ஜெட்டில் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணோம்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் எங்களால் முடியுமான்னு தெரியல. நாங்கள் வந்து பெர் ஹெட் 4000 ருபீஸ் சொல்லிட்டு பட்ஜெட் போட்டிருக்கோம். தட் இஸ் டோட்டல் அமௌண்ட் 8000 ருபீஸ். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், நாங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணதால் பெட்ரோல் கன்சம்ஷன் கண்டிப்பாகவே நிறைய இருக்க போகுது. ஏன்னா சென்னை டு வயநாடு டோட்டல் கிலோமீட்டர்ஸ் வந்து 600 கிலோமீட்டர்ஸ். ஸோ அப் அண்ட் டவுன் வந்து 1200. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் வயநாடு வந்து நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணதுக்கப்புறம் ரிட்டன் வந்து ஊட்டி வந்து வர மாதிரி சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்கோம். ஸோ இதனாலேயே வந்து ஓவரால் கிலோமீட்டர்ஸ் வந்து 1500 கிலோமீட்டர்ஸ் ரீச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு திங்ஸ் நான் போன வீடியோலேயே வந்து செப்பரேட்டாக பண்ண என்னென்ன திங்ஸ்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிங்கன்னா போய் பாருங்கள். ஜென்ரலாக என்ன ட்ரிப்பு போனாலும் வந்து மினிமம் எவ்வளோ கம்மியாக திங்ஸ் ஒரு கிளாத்ஸ் எடுத்துன்னு போக முடியுமோ அவ்வளோ எடுத்துன்னு போங்க. எவ்வளோக்கு எவ்வளோ மினிமம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கம்ஃபர்ட்டும் கிடைக்கும். எனி சார்ட்ஸ் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு கிடைக்காது ட்ரைவிங் பண்ணுறப்ப. ஸோ நாங்கள் வயநாடு ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி வயநாட்டில் என்னென்ன பிளேஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஐடியா போட்டு வச்சுருக்கோம். ஸோ எல்லாேருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இனிவே நான் சொல்கிறேன், நோட் பண்ணுங்கள். நீங்கள் வயநாடு வர மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூட சொல்லலாம். ஃபஸ்ட்டு வயநாடில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து செம்பரா பீக், அதை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து வாட்டர்ஃபால்ஸ் 2-3 இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து லக்கடி வியூ பாயிண்ட் சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான வியூ பாயிண்ட் சொல்லலாம். இது வந்து நீங்கள் கொச்சி வழியாக நீங்கள் வயநாடு வர மாதிரி இருந்தீங்கன்னா லக்கடி வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம் நீங்கள். அண்ட் இதை தவிர்த்து பனசூரா சாகர் டேம் சொல்லிட்டு இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் அங்கே ஒரு போட்டிங் இருக்குது. அண்ட் இதை தவிர்த்து இன்னும் சில இடத்துல போட்டிங்ஸ்லாம் கேம்ப்ஸில் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து பந்திப்பூர் டைகர் ரிசர்வில் வந்து ஒரு டைகர் சஃபாரி சொல்லிட்டு அது மாதிரி சொல்லிட்டு ஒரு அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேசஸ் இருக்குதுன்னு கூட சொல்லலாம். நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், வயநாடுலேருந்து ஊட்டி வந்து ரொம்பவே கிட்ட தான், தட் இஸ் 100 கிலோமீட்டர்ஸ் தான். ஸோ அதையும் விசிட் பண்ணுற மாதிரி ஐடியாவில் இருக்கும், பார்ப்போம். பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் சொல்லிட்டு ஒன்று இருக்கும், நீங்கள் அதை ட்ராவல் பண்ணி தான் போகணும். ஸோ இந்த பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் பற்றி பார்க்கலாம். இதை பற்றி நீங்கள் முன்னாடியே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு நியூஸ் ரொம்ப வைரலாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரிசர்வ் ஏரியா ஆர் ஃபாரஸ்ட்டு கூட சொல்லலாம். இந்த இடத்துல வந்து ஒரு சீட்டா வந்து ஒரு ட்ராவல், தட் இஸ் ஒரு பைக் ரைட் பண்ணவங்கள வந்து சேஸ் பண்ணதாக சொல்லிட்டு ஒரு வீடியோ ரொம்ப வந்து வைரல் ஆச்சு கூட உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த ஏரியாவில் தான் நம்ம ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். பட் நாங்கள் போன டைம் அது மாதிரி ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அண்ட் நாங்கள் பெருசாக எங்கினது என்னென்னா வந்து எதை எலிஃபெண்ட்ஸை பார்க்க முடியும் அப்படின்னு நினச்சோம்.
பட் எதையும் பார்க்க முடியல. நாங்கள் போன டைமில் வந்து ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. ரோடு வந்து எம்டியாக இருந்தது. ஸோ நாங்கள் போகிற டைமில் பந்திப்பூர் டைகர் ரிசர்வில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைகர் ரிசர்வை க்ராஸ் பண்ணி போனீங்கன்னா 5 to 10 minutes நீங்கள் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பர்சன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுறது நீங்கள் பார்க்கலாம். அவங்க வந்து நம்மளோட மூமெண்ட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங், நீங்கள் இந்த இடத்துல வந்து வெஹிக்கல்ஸ் ப்ளேஸ் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதோ இல்லைனா மற்ற ஆக்டிவிட்டீஸ் இந்த இடத்துல நீங்கள் இந்த ஃபாரஸ்ட் ரிசர்வில் பண்ணவே கூடாது. ஸோ நெக்ஸ்ட் இந்த பந்திப்பூர் டைகர் ரிசர்வை நீங்கள் ரீச் பண்ணி போனீங்கன்னா நீங்கள் வந்து வயநாடை வந்து ரீச் ஆகலாம். அண்ட் வயநாடில் நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட் பிளேஸ் வந்து சுல்தான் பேட்டரி. ஸோ நாங்கள் வந்து சுல்தான் பேட்டரி ரீச் ஆனதுக்கப்புறம் அங்கேயே வந்து ரூமை புக் பண்ணோம். ஸோ அங்கேயே ஸ்டே பண்ணோம். நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகணும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ நாங்கள் ரூமில் எங்களுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ஸோ இன்னைக்கான டேக்கு என்ன பிளேசஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் கேரளா அந்த மாதிரி பிளேஸ் ரீச் ஆகிட்டிங்கன்னா, பர்டிகுலர்லி வயநாடில் டீப்பரில் நீங்கள் ரூம் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபுட்ஸ் கிடைக்காது. கேரளா ஸ்டைல் ஃபுட்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ கேரளா ஸ்டைல் ஃபுட்ஸ் என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேரளா ஃபுட்ஸ் நல்லா சாப்பிட்டோம். ஸோ ஒன்ஸ் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிளேஸ் வயநாடில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் போனோம். நீங்கள் ஒன்ஸ் வயநாடு இல்லை எந்த ஹில் ஸ்டேஷன் நீங்கள் ரீச் ஆனாலும் நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு பிளேஸ் இல்லை சரௌண்டிங்ஸில் இருக்க உங்களுக்கு தெரிகிற ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா டீ ஃபேக்ட்ரி ஆர் டீ கார்டன் தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் வயநாடு கூட சொல்லலாம். வயநாடு இஸ் பியூட்டி ஆஃப் டீ ஃபேக்ட்ரி சொல்லலாம். எங்கே பார்த்தாலும் டீ கார்டன் தான் இருக்கும். ஸோ நாங்கள் போகிற வழியில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டீ கார்டன் பார்த்தோம். ஸோ அங்கே பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு சில ஃபோட்டோஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தோம். நெக்ஸ்ட் நான் நிறைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி டீ ஃபேக்ட்ரி இல்லை டீ கார்டன் என்ட்ரான போகிறீங்கன்னா லீச்சஸ் ப்ராப்ளம் நிறையவே இருக்கும். நீங்கள் என்ஷூர் பண்ணணும் உங்கள் சேஃப்டியை.
டீ ஃபேக்ட்ரி ஆர் டீ கார்டனில் நல்ல ஃபோட்டோஸ் எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் பிளேஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண நாங்கள் கிளம்புனோம். ஸோ நெக்ஸ்ட் பிளேஸ் என்னென்னா செம்பரா பீக். இந்த பீக் வந்து வயநாட்டிலே ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேஸ் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பீக்கில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்ட் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பாண்ட் வந்து ஒரு ஆர்ட் ஷேப்பில் இருக்கும். ஸோ இந்த நீங்கள் பீக் ரீச் ஆகணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்கும், அங்கே போய்ட்டு உங்கள் ஃபார்மாலிட்டிஸை ஃபில் பண்ணணும். ஸோ இது ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ட்ரெக்கிங் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இந்த ட்ரெக்கிங் நீங்கள் பாஸ் பண்ணி போனீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பாண்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். பட் நாங்கள் போன டைமில் வந்து இந்த செம்பரா பீக் அண்ட் சில வாட்டர் ஃபால்ஸ் வந்து வயநாட்டில் வந்து டெம்பரவரி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் செம்பரா பீக் எங்களால் பார்க்க முடியல. ஸோ வந்ததுக்கு நாங்கள் வந்து வயநாடோட வியூ பாயிண்ட்டை வந்து விசிட் பண்ணோம். ஸோ இதெல்லாம் தான் சர்டன் பிளேஸும் நாங்கள் வந்து டே 1 விசிட் பண்ணோம். அண்ட் மோஸ்ட் டிசப்பாயிண்டிங் என்னென்னா வந்து செம்பரா பீக் பார்க்க முடியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில வாட்டர் ஃபால்ஸ்லாம் வயநாட்டில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ த திங் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் வயநாடு வர மாதிரி உங்களுக்கு பிளான் இருந்தால் ஃபஸ்ட்டு திங் நீங்கள் இன்ஷூர் பண்ண வேண்டியது எல்லா இடமும் வந்து ஓப்பனில் இருக்கான்னு சொல்லிட்டு இன்ஷூர் பண்ணிட்டு வாங்க. அண்ட் கைஸ், இந்த வீடியோ பார்ட் 1 நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்ட் 2ல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ் நிறைய நம்ம வயநாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், அதை பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ரீசன்காக பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.